எல்லோருக்குமே வணக்கம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர் உன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமய்யம் ददान्ति स्वपदान्तिकं हे कृष्ण करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपैषा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तु ते तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லோருக்குமே இன்றைக்கு 13வது அத்தியாயம் வந்து இன்னைக்கு படிக்கிறதுக்காக உங்க அனைவரையுமே வந்து வரவேற்கிறேன். இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் மந்திர் இஸ்கான் மங்களூரு சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கு அத்தியாயம் பேர் வந்து க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். இது வந்து மிக ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ வந்து எப்படி நம்ம வந்து 8வது அத்தியாயத்தில் நம்ம வந்து 8 கேள்விகள் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் கேட்கிறானோ அதே போல் இந்த அத்தியாயத்திலும் சில தத்துவ விசாரங்களை பற்றி அர்ஜுனன் வந்து கேட்கிறான். இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நேத்திக்கு ஏற்கனவே பார்த்தோம். நம்ம வந்து அவர் வந்து ராஜகுஹ்யா ராஜ வித்யா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து 10வது அத்தியாயத்திலேயே மிக உயர்ந்த வித்யை அப்படிங்கிறத உபதேசிக்கிறார். இப்போ இதுல வந்து ஒரு தத்துவ விஷயங்கள், ஒரு பிரம்மசூத்திரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயங்களை பற்றி வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலும் இந்த குறிப்புகள்லாம் வந்திருக்கின்றன. அதை பற்றி வந்து விவரிக்க போகிறார். இது வந்து இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு ஆக அதை பற்றி என்ன இந்த அத்தியாயம். நம்ம வந்து முதல்ல ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மங்களூரு அவர்களுக்கு வந்து வணக்கம் செலுத்தி விட்டு நம்ம இந்த அத்தியாயத்துக்குள்ள செல்வோம். நேத்திக்கு வந்து நம்ம பார்த்தது வந்து 12வது அத்தியாயத்தின் சுருக்கம். பக்தி அல்லது உருவமற்ற நிலை, உருவமற்ற வழிபாடு, இவை இரண்டில் எது வந்து பகவான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றாருன்னா, நம்ம வந்து உருவமற்ற வழிபாடு வந்து அது கொஞ்சம் கடினமான பாதை ஆகையினால் உருவம் இருக்கிற வழிபாடு, அதாவது உருவத்தோடு இருக்கிற அந்த அர்ச்ச விக்கிரகம் இருக்கு இல்லையா, அந்த வழிபாடு, அந்த பக்தி தான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு மையா வேஷ்ய மனோயேமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றார். அதற்கப்புறம் வந்து இது வந்து 1லிருந்து 7 ஸ்லோகங்கள்ல சொல்றார். அப்புறம் 12வது அத்தியாயத்துல 8லிருந்து 12 ஸ்லோகம் மையேவ மன ஆதத் ஸ்வமயி அப்படின்னு சொல்லிட்டு பக்தி வளர்ச்சியில் முன்னேற்ற நிலைகள், அதாவது நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து சாதன பக்தி, அப்புறம் வந்து அனன்ய பக்தி, அப்புறம் நிறைய, அதாவது இது முடியலன்னா இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறாரு, நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்கிறார். இது எதுவுமே முடியலன்னா வந்து நீங்க வந்து பக்தி தொண்டுலையாவது நீங்க ஈடுபடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேத்திக்கு பார்த்தோம் நம்ம. அப்புறம் வந்து கடைசியாக 13லிருந்து 20 வரைக்கும் சம க்ஷத்ரௌ ச மித்ரே ச ததா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கு அன்பான, அதாவது கிருஷ்ணருக்கு அன்பாக இருக்க வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட பக்தனுக்கு வந்து என்னென்ன தகுதிகள் அப்படிங்கிறத பத்தி பகவான் சொன்னார். இவன் வந்து இப்படிப்பட்ட பக்தன் வந்து எனக்கு ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களை பகவான் வந்து நேத்திக்கு சொல்லி நேத்திக்கு அத்தியாயத்தில் வந்து முடித்தார். இப்பொழுது 13வது அத்தியாயத்தில் வந்து அர்ஜுனனின் 6 கேள்விகள். இதை வந்து இந்த அத்தியாயம் வந்து க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் அப்படின்னு சொல்லிட்டு 6 கேள்விகள் கேட்கிறான் அர்ஜுனன் 1வது ஸ்லோகத்திலேயே. ஏதத் வே திது மிச்சாமி அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் 2லேருந்து 7 வரைக்கும் க்ஷேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து க்ஷேத்ரா மற்றும் க்ஷேத்ரஜ்ஞா அவற்றினுடைய ஞானத்தை வந்து அர்ஜுனனுக்கு விளக்குகிறார். அப்புறம் 8லேருந்து 12 மயி சானன்ய யோகேன அப்படின்னு சொல்லிட்டு அறிவை பெறுவதற்கான, அதாவது ஞானத்தை பெறுவதற்கான செயல்முறை, அதை பற்றி விளக்குகிறார் பகவான். 13லேருந்து 19 சர்வதக பாணிபாதம் தத் சர்வதோ அப்படின்னு சொல்லிட்டு ஞேயம் அப்படிங்கிறத அறிவின் பொருள், அதை எதை பற்றி அறிகிறோமோ அதை பத்தி இந்த ஞேயத்தை பத்தி சொல்றார். அப்புறம் வந்து 20லேருந்து 26 அதுல வந்து காரணம் குணசங்கோ அஸ்ய அப்படின்னு சொல்லிட்டு 20லேருந்து 26 ஸ்லோகங்களில் பிரகிருதி புருஷா மற்றும் அவர்களுடைய அந்த செயற்கை, பிரகிருதியும் புருஷனும் அந்த செயற்கையை பற்றி கூறுகிறார். அப்புறம் கடைசியாக 27லேருந்து 35 க்ஷேத்ரஜ்ஞ யோரேவ மந்தரம் ஞான சக்ஷுஷா அப்படின்னு சொல்லிட்டு
ஞானத்தின் பார்வை கொண்டு நீ எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த க்ஷேத்திரஜ விபாவ யோகத்தை விவரிக்கிறார் பகவான். இப்பொழுது நம்ம வந்து அதாவது 6 கேள்விகள் அவன் கேட்கிறான் இல்லையா, அது வந்து சுருக்கமாக பார்க்கலாம், விஸ்தாரமாக பின் பார்க்கலாம். முதல்ல வந்து பிரகிருதி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறான். இது வந்து பகவான் வந்து ஜட இயற்கை அப்படின்னு சொல்றார். புருஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு வந்து பிரகிருத்தியை அனுபவிப்பவர் அவன் வந்து புருஷன், அதாவது அந்த ஆத்மா, ஜீவாத்மா. அப்புறம் வந்து க்ஷேத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறான் அர்ஜுனன். அதற்கு பகவான் சொல்றார், இது வந்து க்ஷேத்திரம்ங்கிறது வந்து உடல், அதாவது இந்த சரீரம். க்ஷேத்ரஜ்ஞா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறான். க்ஷேத்ரஜ்ஞாங்கிறது வந்து இந்த ஜீவாத்மாங்கிறது வந்து இந்த உடலை அறிந்தவர். அதாவது க்ஷேத்ரஜ்ஞாங்கிறது வந்து என்னன்னா இந்த உடலை அறிபவர். அந்த உடலை அறிபவர்னா 2 விதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஜீவாத்மா வந்து இந்த உடலை மட்டும் அறிந்தவர், பரமாத்மா என்பவர் அனைத்து உடலையும் அறிந்தவர் அப்படிங்கிறது பகவான் சொல்றார். அப்புறம் வந்து ஞானம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறார் அப்படின்னு வந்து அர்ஜுனன் கேட்கிறான். க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ்ஞன் அதை பற்றிய இந்த ஞானத்தை பெறுவதுதான் ஞானம், இந்த அறிவை பெறுவதுதான் ஞானம் அப்படின்னு சொல்றார் பகவான். அப்புறம் ஞேயம் அப்படின்னா என்னன்னு கேட்கிறான். இந்த ஞானத்தின் இலக்கு என்னவோ அதுதான் ஞேயம். எதை அறியப்படும் பொருள் இருக்கு இல்லையா, அது வந்து பரமாத்மா, அவரை பற்றி தான் அறிய போகிறோம் இல்லையா. ஆகையினால் பரமாத்மா தான் இலக்கு, அவர் தான் வந்து ஞேயம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்ல போறார். முதல் ஸ்லோகம் வாசிக்கலாம் மாதாஜி, முதல் 2 ஸ்லோகங்கள். अथ त्रयोदशोऽध्यायः क्षेत्रक्षेत्रज्ञ विभागयोः। अर्जुन उवाच प्रकृतं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञमेव च एतत् वेदितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। श्रीभगवानुवाच इत्थं शरीरं कौन्तेय क्षेत्रज्ञमित्यभिधीयते एतत् यो वेति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तत्विदः। அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை அதாவது பிரகிருதி, அனுபவிப்பவன் புருஷன் அதாவது புருஷன், களம் அதாவது க்ஷேத்திரம், களத்தை அறிபவன் அதாவது க்ஷேத்ரஜ்ஞன், அப்புறம் அறிவு அதாவது ஞானம், அப்புறம் அறியப்படும் பொருள் அதாவது ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த 6 கேள்விகளை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புருஷன், அதாவது பிரகிருதி புருஷன், க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ்ஞம், ஞானம் ஞேயம், இந்த 6ஐ பற்றி பகவானிடம் என்னவென்று நீங்கள் விளக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து கண்ணனிடம் கேட்கிறான். இதற்கு வந்து பகவான் வந்து பதிலளிக்கிறார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் அதாவது களம் இது வந்து க்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இந்த ஜீவாத்மா எடுத்துட்டு இருக்கு இல்லையா, இந்த உடல் இதுதான் வந்து க்ஷேத்திரம். க்ஷேத்திரம்னா அதாவது நம்ம என்ன சொல்லுவோம்னா ஒரு கிருஷ்ண க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து சாதாரண ஒரு வார்த்தை. அது வந்து என்ன, கிருஷ்ண க்ஷேத்திரம் அப்படின்னா என்னன்னா வந்து அந்த ஒரு புனித பூமி, அந்த புனித திருக்கோயில் இருக்கிற இடத்த வந்து நம்ம க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அது வந்து ஒரு காரணத்துக்காக இருக்கு. அதே மாதிரி இந்த உடல் வந்து ஒரு காரணத்தை எடுத்துக்கொண்டு இந்த பூமியில் வந்திருக்கிறது. ஆகையினால் இந்த உடல் தான் வந்து களம். இதுலதான் வந்து நீ உன்னுடைய காரியங்களை செய்ய போகிறாய். ஆகையினால் இந்த உடல் வந்து க்ஷேத்திரம் அப்படிங்கிறத நீ புரிந்து கொள். இன்னொரு மாதிரின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம குருக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. குருக்ஷேத்திரம்ங்கிறது வந்து அந்த போர் புரியறதுக்கு ஒரு அந்த இடம், போர் புரியறதுக்கு வந்து அவர்கள் தேர்ந்தெடுத்த அந்த இடம் இல்லையா. அந்த இடத்தில் தான் அது வந்து களம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து அதுல வந்து அந்த போர்லாம் நடக்கிறது. ஆகையினால அந்த போர் நடக்கக்கூடிய அந்த இடத்த வந்து அவரை வந்து குருக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தார். அதே மாதிரி அந்த ஒரு அர்த்தத்தில் எடுத்துக்கொண்டோமானால் இந்த உடல் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். எதற்காக? இந்த பகவான் குறித்த காரியங்களை செய்து மோட்சம் அடைவதற்காக. ஆகையினால் இந்த உடல் தான் வந்து இந்த ஒரு போர்க்களம் போல அந்த ஒரு களம், அதாவது ஒரு இடம், அந்த க்ஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இவ்வுடலை அறிபவன், இந்த களத்தை பற்றி அறிபவன் தான் க்ஷேத்ரஜ்ஞன் என்று அழைக்கப்படுகிறான். அதாவது இந்த ஆத்மா, நம்ம எல்லாருமே இல்லையா, நம்ம எல்லாருமே வந்து ஜீவாத்மாக்கள். நம்ம ஜீவாத்மாக்கள் தான் இந்த நம்முடைய தம் உடல்களை பற்றி நாம் அறிவதற்காக வந்திருக்கிறோம். இந்த உடல் வந்து பகவத் கைங்கரியம், அதாவது கிருஷ்ண சம்பந்தமான வேலைகளில் ஈடுபடுவது, பகவானுடைய நாமத்தை துதிப்பது, அப்புறம் வந்து பகவானுடைய சிந்தனையிலேயே இருப்பது, அப்புறம் முக்கியமாக வந்து நம்ம என்ன வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அதாவது சொல்றோம் இல்லையா, ஜபிப்பது, பகவானுடைய நாமங்களை இடைவிடாது ஜபிப்பது. இவை எல்லாத்தையும் செய்வதற்கு எது நமக்கு வந்து உதவுகிறது? இந்த உடல். அதுதான் வந்து
உதவுகிறது. இந்த உடல் இல்லைன்னா நம்ம வந்து நம்ம பகவானை பற்றி நினைப்பதோ செய்வதோ இந்த காரியங்கள்லாம் செய்ய முடியாது இல்லையா? ஆகையினால இந்த உடல் தான் வந்து க்ஷேத்திரம் அப்படின்னு அறிந்து கொள். இந்த உடலை அறிபவன் யார் அப்படின்னு யார் அறிஞ்சுக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீவாத்மா என்கிற நீ தான் இதை அறிந்து கொள்கிறாய் அப்படின்னு வந்து க்ஷேத்திர க்ஷேத்திரஜன் பத்தி முதல்ல 2 கேள்விகளுக்கு முதல்ல பகவான் பதில் சொல்றார். அடுத்தது வந்து 3 மற்றும் 5 ஸ்லோகங்கள் வாசிங்க மாதாஜி. क्षेत्रज्ञं चाभिमां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रक्षेत्रज्ञयो ज्ञानं युक्तज्ञानं मतं मम ऋषिभिर्बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपथैक्षैव हेतुमत्विनिश्चितैः. பரத குல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை நீ புரிந்து கொள். அதாவது இந்த படத்தில் பார்த்தீர்களானால் ஒரு உடலிலும் பகவானும் இருக்கிறார், நாமும் இருக்கிறோம். அதாவது நம்ம கூட வந்து பகவான் கூடவே இருக்கிறார். அதுதான் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஜீவாத்மாவாக நாம் வந்து உடலில் இருக்கிறோம், உடலினுள் இந்த ஹிருதயத்தில் இருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி பகவானும் அதே ஹிருதயத்தில் அந்த ஜீவாத்மா பக்கத்திலேயே அவரும் எழுந்தருளிருக்கிறார், அவரும் கூடவே இருக்கிறார், சதா சர்வ நேரமும் நம்ம கூட இருக்கிறார். அதை வந்து நீ புரிந்து கொள். நானும் எல்லா உடல்களிலும் அந்த உடல்களை எந்தெந்த உடலை நீ எடுத்துக்கொண்டு இருக்கிறாயோ அந்தந்த உடலை எந்தெந்த ஜீவாத்மாக்கள் வந்து எந்தெந்த உடலை எடுத்துக்கொண்டிருக்கின்றனவோ அந்தந்த உடல்களை அனைத்தையுமே அறிபவனாக நானும் கூடவே இருக்கிறேன் என்பதை நீ அறிபாயாக அப்படின்னு சொல்றார். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். இந்த உடலை பற்றி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், எதற்காக எடுத்திருக்கிறோம் என்று, எதற்காக இந்த உடலை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம், பிறவி எடுத்திருக்கிறோம் என்பதை பற்றி அறிய வேண்டும். இதை அறிகின்ற ஞானமே வந்து ஞானம். இதை அறிந்து கொள்வதே வந்து ஞானம் என்று அழைக்கப்படுகிறது என்று 3வது கேள்விக்கு பதில் அளிக்கிறார். அப்புறம் வந்து செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளின் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேதாந்த சூத்திரம் சொல்றோம் இல்லையா, பிரம்மசூத்திரம் அப்படின்னு சொல்றோம். அந்த வேதாந்த சூத்திரங்களில் அப்புறம் வந்து பாகவதத்திலும் கொடுக்கப்பட்டுள்ளது. என்னன்னா செயல்களின் களம், அதாவது இந்த க்ஷேத்திரம், அப்புறம் வந்து மற்றும் செயல்களை அறிபவன், அதாவது க்ஷேத்திரஜன் பற்றிய அறிவு, அப்புறம் ஞானம் பற்பல முனிவர்களாலும் பற்பல வேத நூல்களிலும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்த ஸ்லைட்ல நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து நம்ம இந்த ஸ்லைடு ஏற்கனவே நம்ம ஒரு நாளைக்கு பார்த்துருக்கோம். அதாவது இது அன்னமயா அப்படிங்கிறது வந்து முதல் தளம், அதாவது உடல் தளம். ஒருவன் வந்து இந்த தளங்கள் அனைத்துமே நம்ம ஒவ்வொருத்தருக்குள் இருக்கிறது, அனைவருக்குள்ளுமே இந்த தளங்கள் இருக்கின்றன. அதாவது ஒருவன் வந்து ஒரு ஜீவாத்மா வந்து தானே உடல் அப்படின்னு நினைச்சுட்டான்னா அது வந்து அவன் வந்து அந்த உடல் சம்பந்தமான காரியங்களில் மட்டும் ஈடுபட்டிருப்பான். இந்த கேளிக்கைகள் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க, ஒரு சித்திரம் போட்டிருக்கிறது. இந்த கேளிக்கை மட்டுமே, அதாவது இந்த உடலை திருப்தி பண்ணுவதற்கு உண்டான செயல்களை மட்டும் செய்து கொண்டிருப்பான். அப்படிப்பட்டவன் வந்து இந்த உடல் தளத்தில் இருக்கிறான் அப்படின்னுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அது வந்து அன்னமயா அப்படிங்கிற பெயர்ல அழைக்கப்படும். அதாவது சரி, அதுக்கு அடுத்த லெவல், அடுத்த படி முன்னேறுபவன் வந்து பிராணமயா, அதாவது புலன்களை பற்றி அறிந்து கொள்கிறான். அதாவது இந்த புலன்கள் இருக்கின்றன, 5 புலன்கள் இருக்கின்றன. அதற்கு மேலே வந்து இந்த மனம், புத்தி அதெல்லாம் பார்க்க போறோம் அடுத்தது. இது வந்து இந்த புலன்கள் சம்பந்தமான விஷயங்கள் அதுல வந்து ஈடுபட்டு கொண்டு இது வந்து பிராணன், அதாவது இந்த பிராணாயாமம் பயிற்சிகள் இருக்கு இல்லையா, அந்த பிராணன் சம்பந்தமான 5 பிராணங்கள் சொல்வார்கள். பிராண, உபான, உதான, சமான அப்படின்னு சொல்லிட்டு 5 பிராணன்கள் சொல்வார்கள். அந்த பிராணன்களை வந்து எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுத்த லெவலுக்கு போகிறான் இல்லையா. இப்போ வெறும் வந்து உடலை பற்றியே நினைத்து கொண்டு இருக்காமல் அதற்கு மேல ஒரு பிரயத்தனம் எடுத்து இந்த உடலுக்கு மேல ஒரு வஸ்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலன்கள் இருக்கிறது, அந்த புலன்களை வந்து எப்படி கட்டுப்படுத்துவது, இந்த அஷ்டாங்க யோகங்கள்லாம் செய்யறோம் இல்லையா, அந்த பிராணாயாமம் அப்படிங்கறதெல்லாம் பண்றோம் நம்ம. அந்த அஷ்டாங்க யோகங்கள்லாம் செய்ய முற்படுபவன் அவன் வந்து அறிய முற்படுபவன் புலன்கள் தளத்தில் இருக்கிறான், அதாவது பிராணமயா. அதற்கும் மேல வந்து மனோமயா அப்படிங்கிற தளம் இருக்கு. இது வந்து மனம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த புலன்களை காட்டிலும் உயர்ந்தது. இது வந்து இந்த பஞ்ச புலன்கள் 5 புலன்களையுமே வந்து கட்டுப்படுத்தி நம்ம வந்து சரியான வழி நடத்தக்கூடிய ஆற்றல் உடையது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தியானம் அப்படிங்கிற பயிற்சியெல்லாம் செய்து இந்த மனத்தை கொண்டு
ஒரு கடிவாளத்தினால் இந்த 5 புலன்களையும் கட்டி இழுக்கக்கூடிய ஒரு தளத்தில் ஒரு மனிதன் முன்னேறும் போது அவன் வந்து மனோமயா அப்படிங்கிற தளத்திற்கு முன்னேறுகிறான். அதற்கும் மேல இப்போ வந்து அறிவுசார் தளம் அப்படிங்கிறது விஞ்ஞானமயா. அப்படி இப்போ நம்ம பாக்குறோம் இல்லையா, இப்போ வந்து க்ஷேத்திரம் க்ஷேத்திரஜன் பற்றிய அறிவு, இது வந்து ஞானம், இதை பற்றிய ஞானம். இது வந்து இந்த உடல்ங்கிறது வேற, இந்த ஆத்மாங்கிறது வேற, அப்புறம் வந்து இந்த உடல் எதற்காக வந்திருக்கிறது, இதை பற்றிய இந்த ஞான விசாரங்கள், இந்த விஞ்ஞானத்தை அறிபவன் வந்து விஞ்ஞானமயா. அதாவது பகவானும் நம்ம கூடயே இருக்கிறார். எப்படி வந்து நம்ம ஒரு உடலிலும் ஜீவாத்மா அறிகிறதோ அதே போல வந்து பரமாத்மாவும் நம்முடனேயே இருக்கிறார். அவரை பற்றிய அறிவை அறிந்து கொள்வது, இவை அனைத்துமே வந்து இந்த அடுத்த லெவலுக்கு போறான். அவன் வந்து அறிவுசார் தளத்திற்கு செல்கிறான். இது வந்து விஞ்ஞானமயா. கடைசியாக ஆன்மீக தளத்திற்கு செல்கிறான், ஆனந்தமயா. அதாவது அனைத்துமே வந்து பகவானிற்காகவே செய்து அவர் காரியத்திலேயே ஈடுபட்டு, இதாவது இந்த உடல் வந்து இந்த உடலை வந்து அழியக்கூடியது, ஆனால் ஆத்மா வந்து அழிவற்றது அப்படின்னு சொல்லிட்டு முழுவதுமாக இந்த பந்தங்களிலிருந்து விடுபட்டு பகவத் சிந்தனையிலேயே, அதாவது இந்த உடலுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதை பத்தி கவலை இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டு, ஏன்னா அது எப்படி இருந்தாலும் அழிதான் போகிறது இல்லையா, அந்த ஞானத்தை எல்லாம் அடைந்து முழுவதுமாக பகவத் அனுபவத்தில் இருப்பவன் அவன் வந்து ஆனந்தமயா, அதாவது ஆன்மீக தளத்தில் இருக்கிறான். இப்பொழுது வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலும் சரி பிரம்மசூத்திரத்திலும் சரி இந்த 24 அஜித் தத்துவங்களை பற்றி கூறப்பட்டு இருக்கிறது. அதாவது முதல்ல வந்து பார்த்தீர்களானால் மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்லுவோம், ரா மெட்டீரியல்ஸ். அது வந்து நிலம், நீர், அக்னி, அப்புறம் வந்து வாயு, ஆகாசம். இது தெரியும். 5 பஞ்சபூதங்கள் இல்லையா, இது வந்து 5. இது 5ம் ஜட பொருள்கள் தான். இது வந்து அஜித் தத்துவம். அஜித் அப்படின்னு சொன்னா ஜடம் அப்படின்னு அர்த்தம், அதாவது அதுக்கு உயிர் கிடையாது. இந்த அஜித் தத்துவங்கள், இந்த 5 தத்துவங்கள் முதல்ல வந்து இந்த 5 தத்துவங்கள் பகவான் வந்து படைக்கிறார். அதற்கு பின் வந்து ஒரு 10 அஜித் தத்துவங்கள் சொல்லப்படுகிறது. அதாவது 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள். அதாவது 5 ஞானேந்திரியம்ங்கிறது வந்து என்னன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குமே இருக்கிற கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், அதாவது தொக்கு. இந்த 5 ஞானேந்திரியங்களும் அப்புறம் வந்து 5 கர்மேந்திரியங்களும், அதாவது வாக், பாணி, பாத, பாயு, உபஸ்தம். இந்த 5 கர்மேந்திரியங்கள், இந்த கர்மேந்திரியங்களும் கர்மத்தை செய்வதற்கு உதவுகிற அந்த 5 இந்திரியங்களும், இதையும் வந்து பகவான் வந்து அவர் படைக்கிறார். அதற்கு இது வந்து இதெல்லாம் வந்து அஜித் தத்துவங்கள். இப்போ 10 ஆச்சு, அதாவது 15 ஆகிவிட்டது. 5 5 5 15 ஆகிவிட்டது. அதற்கு பின் 5 தன்மாத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 5 ஞானேந்திரியங்கள் இருக்கிறது இல்லையா, அதற்கு உண்டான செயல்பாடுகள். அதாவது கண்ணுக்கு வந்து பார்க்கறது, அது வந்து ரூபம். அதே மாதிரி வந்து காதுக்கு வந்து கேட்பது, அது வந்து சப்தம். அதே வந்து இந்த தோலுக்கு வந்து தொடு உணர்ச்சி, அது வந்து ஸ்பர்ஷிப்பது. அதே மாதிரி வந்து நாக்குக்கு வந்து ருசிப்பது, அது வந்து ரசம். அதே மாதிரி மூக்குக்கு வந்து அதை நுகர்வது, அது வந்து கந்தம். இதற்குண்டான செயல்பாடுகள், அதை வந்து இந்த வெறும் ஞானேந்திரியம் மட்டும் இருந்தா போதுமா, அதுக்கு உண்டான அந்த தன்மைகளும் தன்மாத்திரங்கள், அதாவது அதற்குண்டான செயல்பாடுகளை செய்வதற்கு உண்டான உபகரணங்கள் இருக்கணும் இல்லையா, அது வந்து 5 தன்மாத்திரங்கள் சொல்லப்படும். இது வந்து சப்த, ஸ்பர்ஷ, ரூப, ரச, கந்தம் அப்படிங்கிற மேலும் 5 அச்சித் தத்துவங்களை படைத்து அதற்கும் மேல முக்கியமான 4 அச்சித் தத்துவங்களையும் பகவான் படைக்கிறார். அதாவது மனம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு தத்துவம். இது மனத்தை கொண்டுதான் வந்து இந்த 5 இந்திரியங்களையும் அவன் வந்து கட்டி இழுத்து ஒரு நிலைப்படுத்துகிறான். அதற்கும் மேல இந்த புத்தியின் உதவி கொண்டுதான் அவன் வந்து இந்த மனத்தையும் கட்டுப்படுத்துகிறான். அதுக்காக புத்திங்கிற தத்துவத்தையும் பகவான் படைக்கிறார். அதையும் தவிர்த்து அகங்காரம் அப்படிங்கிற ஃபால்ஸ் ஈகோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து அதையும் பகவான் வந்து படைக்கிறார். அதற்கும் மேல, அதாவது இது எல்லாமே வந்து எதிலிருந்து உருவாகிறது அப்படின்னு சொன்னா, பிரதானம் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள், அதாவது ஒரு ரா மெட்டீரியல் சொல்றோம் இல்லையா, அது வந்து ஒரு பெரிய ஒரு ரா மெட்டீரியல். இதுல இருந்து தான் பகவான் வந்து இந்த மொத்த பிரபஞ்சத்தையுமே படைக்கிறார். அது வந்து பிரதானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த 24 அஜித் தத்துவங்களை நீ வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்றார். இதை தவிர்த்து வந்து இது 24மே வந்து அஜித் தத்துவங்கள். அதுக்கு அடுத்தது வந்து சித் தத்துவம் அப்படின்னா வந்து உயிர் உள்ள தத்துவங்கள். என்னது? இது வந்து ஜீவாத்மா. இது வந்து 25வது தத்துவம் இல்லையா. இது வந்து ஜீவாத்மாங்கிறது உயிருள்ள தத்துவம். இது வந்து நம்ம எல்லாருமே. அதற்கும் மேல, அனைத்திற்கும் மேலாக பகவான் வந்து பரமாத்மாவாக 26வது தத்துவமாக பகவானே இருக்கிறார். அப்படிங்கிறது தான் வந்து இதுல நம்ம பாக்குறோம்.
அப்புறம் இந்த 24 அச்சித் தத்துவங்களின் தொடர்பால் தான் விளையும் எதிர்வினைகள் தான் இந்த இன்பம், துன்பம், விருப்பு, வெறுப்புங்கிற இந்த ரியாக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து இந்த அச்சித் தத்துவங்களோட நமக்கு வந்து சம்பந்தப்படுவதால் ஏற்படுகின்ற விளைவுகள், எதிர்வினைகள் தான் இந்த இன்பம், துன்பமும், விருப்பும், வெறுப்பும் ஆகியவை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை பத்தி தான் பகவான் வந்து சொல்ல போறார் அடுத்த ஸ்லோகங்களில். இது வந்து அதே இங்கிலீஷ்ல சொல்லியிருக்காங்க. 6 மற்றும் 7 வாசிக்கலாம் மாதாஜி. महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तमेव च इन्द्रियाणि दशैकं च पञ्चचेन्द्रियकोशराः इच्छा द्वेष सुखं दुःखं शङ्कातश्चेतना धृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारमुदाहृतम्. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த பஞ்சபூதம் வந்து இந்த நிலம், நீர், அக்னி, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்கள். அப்புறம் வந்து புத்தி, அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், அப்புறம் 10 புலன்கள். அதுவும் பார்த்தோம். நம்ம கீழே வந்து 4 தத்துவங்கள் நம்ம பார்த்தோம். மனம், புத்தி, அகங்காரம், அப்புறம் பிரதானம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது தவிர 5 புலன் பொருட்கள், அப்புறம் விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், இவை வந்து உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் வந்து இவைதான் வந்து சுருக்கமாக செயல்களின் களம். அதாவது நம்ம செயல்களின் களம்னா இந்த வந்து எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கும் இவை அனைத்தும் நமக்கு தேவை. இது இந்த மூலப்பொருட்கள், இந்த களம், ஒரு களம்னு ஒண்ணு இருந்தாதான் அதுல வந்து நம்ம வந்து இப்போ ஒரு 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 ஏதாவது ஒரு ஆட்டம் நடக்கிறது, அதுக்கு வந்து ஒரு ஆடுகளம் தேவை. அதே மாதிரி இந்த பூமி இந்த உடல்ங்கிற தளம், இந்த உடல் தளம் மட்டும் இல்ல, இந்த 24 அச்சித் தத்துவங்கள் இருக்கிற இந்த களம் இருந்தால்தான் நம்ம வந்து செயல்படவே முடியும். ஆகையினால் இந்த களங்கள் இவைதான் வந்து இந்த செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு பகவான். இந்த படத்துல வந்து இந்த பஞ்சேந்திரியங்கள் இருக்கு இல்லையா, 5 இந்திரியங்கள், அதாவது கண், காது, மூக்கு, இந்த 5 இந்திரியங்களை வந்து கட்டி இழுக்கின்றது இந்த மனம்ங்கிற கயிறை கொண்டு கட்டி இழுக்கிறது. யார் கட்டி இழுக்கிறான்னா இந்த புத்தியை கொண்டு இந்த ஆத்மா, அதாவது ஜீவாத்மாங்கிறவர் தான் வந்து மேலே இருந்து கொண்டு இருந்து கொண்டு செயல்படுத்துகிறார் அப்படிங்கிறத தான் நம்ம இங்க பாக்குறோம். இந்த பக்கம் பாக்குறது இந்த பஞ்சபூதங்கள் பற்றிய இந்த சித்திரம். இப்போ 8, 9, 10, 11, 12 5 ஸ்லோகங்கள் வாசிக்கலாம் மாதாஜி. அமானித்வமதம் வித்வ அஹிம்சா சாந்திராஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌச்சம் சதைரியமாத்ம வினிக்ரஹ இந்திரியாதேஷு வைராக்யம் அனங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யுஜரா வியாதி துக்கதோஷானுதர்ஷனம் அசக்திரனபிக்ஷங்க புத்திரதாரகிருஹாதிஷு நித்யம் ச சமசித்வத்வ இஷ்டானிஷ்டோபபத்திஷு மயி சானன்யயோகேன பக்திரவ்யபிசாரிணி விவிக்ததேஷ சேவித்வ மரதிர்ஷன சம்சதி அத்தியாத்மஞான நித்யத்வம் தத்வஞார்த்ததர்ஷனம் ஏதஞானமிதி ப்ரோக்தம் அஞ்ஞானம் யதோ அன்யதா. அதாவது அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். அதாவது நம்ம 4 சம்பிரதாயங்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த 4 சம்பிரதாய குருமார்களில் ஒருவரை அணுகுதல். தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் அதாவது ஃபால்ஸ் ஈகோ இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், அதாவது ஒரே சமமா பாவித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல்னா அதுக்காக சன்னியாசம் வாங்கிட்டு போவார் சொல்றல, இருக்கிறதையே வந்து தாமரை இலை தண்ணீர் போல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்புறம் விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, இது நம்ம பார்த்திருக்கோம் நிறைய வாட்டி. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல்,
அதற்காக வந்து நம்ம காடுகளில் போய் வாழ வேண்டும் அப்படிங்கிறத பகவான் சொல்லல. அது நம்ம சாத்தியமும் கிடையாது. தனிமையான இடங்கள்னா வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து நம்முடைய ஆத்ம ஞானத்தை அடைவதற்கு நம்ம வீட்டிலேயே வந்து தனிமையான இடத்தில் நம்ம அமர்ந்து கொண்டு நம்ம ஆத்ம தியானமும் யோகங்களும் செய்யலாம். அதை பற்றி சொல்கிறார். அதற்கப்புறம் பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், அப்புறம் ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்துமே அறியாமையே ஆகும் அப்படிங்கறத பகவான் சொல்றார். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றது. ஓரளவுக்கு புரிஞ்ச வரைக்கும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இருப்பினும் இது வந்து எல்லாமே எளிமையாகத்தான் இருக்கிறது இல்லையா? இது ஏற்கனவே நிறைய நம்ம பார்த்தாச்சு ஏற்கனவே முன் அத்தியாயங்களில். ஆகையினால் இவை இந்த சொல்லப்பட்ட விஷயங்களை தவிர்த்து அனைத்துமே வந்து அறியாமைதான் அப்படிங்கறது பகவான் சொல்றார். 13 மற்றும் 15 வாசிங்கள் மாதாஜி. 13, 15 பிரபு. ஆமா, 13, 15 அந்த ரெண்டு தான் போட்டு. ஆமா. ஞேயம் தத் பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வாம்ருதமக்ஷ்ணதே அநாதிமத் பரம் பிரம்ம தன்னாசதுச்யதே சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ச்சிதம் அசக்தம் சர்வப்ருச்சைவ நிர்குணம் குணபோக்த்ருச்ச. அதாவது தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன், அதாவது பிரம்மம், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது என்பதை நீ இந்த ஆத்மாவை புரிந்து கொள்வாயாக. இந்த ஆத்மாவை பத்தி தான் சொல்றார் பகவான். இந்த ஜீவாத்மா வந்து இதுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் கிடையாது, எனக்கு கீழ்ப்பட்டது. ஆனா ஏன்னா வந்து பகவான் பரமாத்மாவிடம் தான் இந்த ஜீவாத்மா பிரிந்து வந்திருக்கிறது. நாம் அனைவருமே வந்து பகவானிடம் தான் ஒரு காலம் இருந்திருக்கிறோம். வைகுண்ட கோலோகத்தில் தான் அதாவது இருந்திருக்கிறோம் நம்ம. ஆனா வந்து நம்மளுடைய சுதந்திரம், அதாவது தனித்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த சுதந்திரம் காரணமாக நாம் பிரிந்து வந்து விட்டோம். ஆகையினால் பகவான் வந்து எப்பொழுதுமே வந்து நம்ம என்ன கேட்கிறோமோ அதை வந்து பிரசாதித்து விடுவார். நமக்கு வந்து சரி தனியா இருக்கணுமா, தனியா இருந்துக்கோ, நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணினாலும் அதை வந்து பகவான் கொடுத்து விடுவார். ஆகையினால் தான் நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பகவானே நீயே பார்த்துக்கொள் அப்படின்னு தான் நம்ம பிரார்த்தனை பண்ணணும் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா நம்ம எதையாவது தெரியாம போக ஏதாவது ஒண்ணு கேட்க போக அவர் வந்து அதை மட்டும் கொடுத்து விட்டு நிறுத்தி விடுவார். ஆகையினால் நீ உனக்கு எது சரின்னு படுகிறதோ நீ அதை செய். இப்போ அர்ஜுனன் கூட என்ன சொல்றான்னா, உனக்கு வந்து இது சரின்னு பட்டுதுன்னா நீ விஸ்வரூபத்தை காமி அப்படின்னு தான் சொல்றான். அது மாதிரிதான் நம்ம கேட்கணும் பகவான்கிட்ட போயிட்டு நம்ம வந்து நீ இதை கொடு அதை கொடு நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்கா கேட்கக்கூடாது எதுவுமே. ஏன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்கா நம்ம கேட்டோம்னா அதோட நிறுத்தி விடுவார். ஏன்னா அது சரி, நீ இதுக்குதான் வந்து நீ வந்திருக்க, ஆகையினால் அதை மட்டும் நான் உனக்கு பிரசாதிக்கிறேன். உனக்கு எனக்கு எது நன்மை அப்படின்னு நீ நினைக்கிறியோ அதை நீ கொடு அப்படிங்கிறத பகவானிடம் விட்டுவிட வேண்டும். இப்போ இது எல்லாமே வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா, இது வந்து இந்த ஆத்மாவை பற்றி கூறுகிறார். இந்த ஆத்மா வந்து முடிவும் இல்லாதது, ஆரம்பமும் இல்லாதது, எனக்கு கீழ்ப்பட்டது, பிரம்மம், ஆத்மா அப்படின்னு அழைக்கப்படுறது. இது வந்து இந்த ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. அதாவது நம்ம இந்த ஆத்மா வந்து இந்த களத்தில் இந்த உடலை எடுத்துக்கொண்டு இந்த பூமியில் தான், இந்த ஜடத்தில் தான் இருக்கிறது. ஆனாலும் இந்த ஜடத்தின் காரணத்திற்கும் விளைவுக்கும் அப்பாற்பட்டது. அதை வந்து ஆத்மாவை வந்து பாதிக்காது. எந்த செயலுமே வந்து ஆத்மாவை பாதிக்காது, உடலை மட்டும்தான் பாதிக்கும் அப்படிங்கறத சொல்ல போறார். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் எதுவும் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு, அதாவது முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல வந்து பகவான் தான் பரமாத்மா, முதல்ல ஆத்மாவை பத்தி சொன்னார். அப்புறம் வந்து பரமாத்மா அதாவது அவரை பற்றியே சொல்லிக் கொள்கிறார். இவர் வந்து எப்பேற்பட்டவர், இது வந்து எல்லா உயிர்களையும் அவர்தான் பராமரிக்கிறார், உயிர்வாழிகளையும் அவர்தான் பராமரிக்கிறார். ஆனாலும் அவற்றில் சம்பந்தப்படாமல் இருக்கிறார். எப்படி வந்து இந்த ஆத்மா வந்து இந்த ஜட உலகத்தில் தான் இருக்கிறது, ஆனாலும் இந்த உடல் மட்டும்தான் அனுபவிக்கிறது எல்லாவற்றையும், இன்ப துன்பம் எல்லாத்தையும். ஆனா ஆத்மாவுக்கு எந்த மாறுதலும் கிடையாது. அதே மாதிரி பகவானாகிய பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன், கிருஷ்ணன், அவரும் வந்து இவை அனைத்தையும் இவர்தான் உருவாக்குகிறார்.
அனைத்தையும் பராமரிக்கவும் செய்கிறார். ஆனால் அவற்றில் பற்றற்றவராக உள்ளார். இந்த ஜட முக்குணங்கள், அதாவது சத்வம் ரஜஸ் தமஸ் வந்து அவரை பாதிக்காது. ஏன்னா அவர்தான் மாயையின் கட்டுப்பாட்டாளர். நாம் தான் வந்து இந்த உடல் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் இல்லையா, நாம் தான் வந்து இந்த மாயையில் கட்டுப்படுகிறோம். ஆனால் பகவான் வந்து இந்த மாயையின் கட்டுப்பாட்டாளர், நான் தான் இந்த அனைத்திற்கும் எஜமானர் அப்படிங்கிறத பகவான் இங்கே விவரிக்கிறார். அடுத்தது 16, 18 மாதாஜி, 16, 18 ஸ்லோகங்கள். பஹீரந்தக்ஷ பூதானாம் அசரம் சரமேவ ச சூக்ஷ்மமத்வாத் தத விஜ்ஞேயம் தூரஸ்த்ரஸ்தம் சாந்திகே சததத் ஜோதிஷாமவிதஜ்யோதிஷ் தமஸ பரமுச்யதே ஞானம் ஞேயம் ஞானகம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஷ்டிதம். பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார் அவர். அதாவது பரம உண்மைனா வந்து யார் சொல்றாருன்னா பகவான் பரமாத்மாவை தான் சொல்றார். இந்த பரமாத்மா தன்னையே கூறிக்கொள்கிறார். பரம உண்மையானவர், அதாவது பரமாத்மா ஆனவர் எல்லா உயிர்வாழிகளுக்கும் உள்ளும் புறமும் இருக்கிறார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். ஒரு கல் மரக்கட்டையில கூட அவர் பகவான் வந்து இருக்கிறார், வியாபித்து இருக்கிறார். நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது, ஆனா அவர் எல்லாவற்றிலும் அவர் வந்து அந்த தன்மையாகவே இருக்கிறார் பகவான். அவர் வந்து ரொம்ப சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களில் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ மிகவும் அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருக்கிறார், ஆனால் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். இதுதான் வந்து பகவானுடைய சாமர்த்தியம். இது வந்து அகடித கடனா சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லுவார்கள். அதாவது சேராத இரு பதார்த்தங்களை, அதாவது சேராத இரு இயல்புகளை வந்து சேர்க்கக்கூடிய வல்லமை அவர் ஒருவருக்கு தான் உள்ளது. பகவான் ஒருவருக்கு தான். அவர் வந்து இந்த உலகத்திலும் இருப்பார், அதே சமயத்தில் இதில் தீண்டாமல் இருப்பார். மிகவும் பெரியவர், ஆனால் அணு மாத்திரமாகவும் இருப்பார். ஒரே சமயத்துல வந்து தொலைவாகவும் இருப்பார். தொலைவில் இருப்பார்னா வந்து பகவானுடைய உண்மை சுரூபத்தில் அந்த கோலோக வைகுண்டத்தில் இருப்பார். ஆனால் அதே சமயத்தில் அனைவரின் அருகிலும் ஜீவாத்மாவின் கூடவே பரமாத்மா ரூபத்திலும் அருகிலும் இருப்பார். ஒரே சமயத்துல கோலோகத்திலும் இருப்பார், அதே சமயத்தில் இந்த பரமாத்மா ரூபத்திலும் நம்முடனும் இருப்பார். இது வந்து அகடித கடனா சாமர்த்தியம். இந்த சாமர்த்தியம்ங்கிறது பகவான் ஒருவருக்கு தான் வந்து உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கும் அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவரே அறிவு, ஞானமும் அவரேதான். அறியப்படும் பொருளும் அவர்தான், பரமாத்மாவும் அவர்தான். அறிவின் இலக்கு அவர்தான். பரமாத்மாவாக இருக்கிறவர், அறிவின் இலக்கு அவர்தான் அடைய போகிறோம் இல்லையா, அந்த அறிவின் இலக்கும் அவர்தான். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார் அப்படின்னு வந்து பகவான் திரும்பவும் சொல்றார். இப்போ 19, 20 2 ஸ்லோகங்கள் மாதாஜி. இதி க்ஷேத்ரம் ததா ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசதः மத்பக்த ஏதத் விஞ்ஞாய மத்பாவாயோபபத்யதே பிரகிருதம் புருஷம் சைவ வித்யஞாதி உபாவபி விகாராம்ஷ குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது உடல் அல்லது கஷேத்திரம், அப்புறம் அறிவு அதாவது ஞானம், அறியப்படும் பொருள் அதாவது ஞேயம், அறியப்படும் பொருள் யாரு, பகவானை பத்தி தான் அறிய போறோம் இல்லையா, அப்புறம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விளக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். அதாவது அவர் சொல்லிட்டார் முன்னாடியே, மற்றவர்களுக்கு நான் இந்த ஞானத்தை வழங்கப் போவதில்லை. என்னை பத்தி எனக்கு என் மேல பிரீதி இருக்கிறவர்கள், எனக்கு பக்தி தொண்டில் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த முழுமையை இதை வந்து முழுமையாக புரிந்து கொள்ள முடியும், இந்த அறிவை, இந்த ஞானத்தை அப்படிங்கிறத பகவான் சொல்றார். ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படிங்கிறதையும் பகவான் சொல்றார். இதெல்லாம் மாறிண்டே தான் இருக்கும். இந்த ஜட இயற்கைங்கிறது மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஆனால் இந்த ஜட இயற்கைங்கிறது வந்து மாறிண்டே இருக்கும். ஆனா அது நித்தியமாக இருக்கும், எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும், ஆனால் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த உயிர் வாழிகளும், இந்த உயிர் வாழி வந்து இந்த ஜீவாத்மாக்கள், இவையும் வந்து ஒரு உடலை எடுத்துக்கொண்டு மாறிக்கொண்டே இருக்கும். ஆனா ஜீவாத்மா மாறாது, இந்த உடல் மட்டும்தான் மாறும்.
இவை அனைத்துமே வந்து ஆரம்பமற்றவை. இது வந்து அலாதியானவை, எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. இது வந்து இருந்துட்டே இருக்கும். இது வந்து எப்பொழுதுமே இந்த சுழற்சி இது வந்து இருந்து கொண்டேதான் இருக்கும் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. இது அனைத்துமே வந்து இந்த ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. இந்த 24 தத்துவங்கள் இருக்கிறது இல்லையா, முதல்ல பார்த்தோமே முதல் ஸ்லைட்ல, அந்த 24 அச்சி தத்துவங்களை கொண்டுதான் இந்த ஜட இயற்கையை பகவான் வந்து சிருஷ்டித்து மீண்டும் மீண்டும் சிருஷ்டிக்கிறார். மீண்டும் மீண்டும் அனைத்தும் வந்து பிரளயத்தின் போது லயம் அடைகிறது. அவரிடமிருந்தே சென்று விடுகிறது. அவரிடம் சென்று விடுகிறது என்றால் முக்தி அடைகிறது என்ற அர்த்தம் கிடையாது. பிரளயத்தின் போது அவர் வந்து இந்த அனைத்தையுமே தன் வயிற்றிற்குள் வைத்து காப்பாற்றுவார். மறுபடியும் வந்து இந்த பிரளயம் முடிந்து அடுத்த சிருஷ்டி ஆரம்பிக்கும் போது அவருடைய வயிற்றிலிருந்தே அனைத்தும் வெளிவந்து எந்த வரிசையில் உள்ளே சென்றதோ அதே வரிசையில் எல்லா சிருஷ்டியும் வெளியே வரும். நம்ம வந்து ஒரு ஆச்சாரியரை அணுகி, அந்த முன்னாடியே பார்த்தோம், இந்த சம்பிரதாய 4 சம்பிரதாய ஆச்சாரியரை அணுகி அவர் மூலம் நாம் வந்து அந்த இனிஷியேஷன் சொல்றோம் இல்லையா, அவர் மூலமாக நாம் வந்து பகவானை அடையலாமே ஒழிய மற்றபடி நம்ம வந்து நம் பிரயத்தனத்தினால் அவரை அடையவே முடியாது அப்படிங்கிறத பகவான் நம்ம புரிஞ்சுக்கணும். இல்ல இப்பொழுது 21, 22 இதை வாசிங்க மாதாஜி. காரிய காரண கர்த்தத்வே ஏதோ பிரகிருதி ருச்யதே புருஷ சுக்க துக்கானாம் भोक्तृत्वे हेतुरुच्यते पुरुष प्रकृतिस्थो हि भुङ्क्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोच्य तदसत्योनि निजन्मषु. 22 படிச்சிட்டீங்க இல்லையா மாதாஜி? படிச்சிட்டேன் பிரபுஜி. ஓகே. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. அதாவது இந்த செயல்களை வந்து நம்ம செய்யறதுக்கு வந்து இந்த இயற்கை தான் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்றது. அதுதான் வந்து நம்மளுக்கு உதவி புரிகிறது, இந்த எல்லா மூலப்பொருள்களையும் கொடுக்கிறது. ஆனால் இந்த உலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு அதாவது அவர் வந்து பகவான் வந்து மூலப்பொருட்களை கொடுத்து விடுவார், மூல வசதிகளை வந்து அவர் படைத்து விடுவார். ஆனால் அதை வைத்து கொண்டு இன்பம் துன்பம் வருகிறது இல்லையா, அதற்கு வந்து அவர் காரணம் கிடையாது. அவர் வந்து பேசிக் ஃபெசிலிட்டிஸ் மட்டும் ப்ரொவைட் பண்ணிடுவார். ஏதாவது மரம் செடி கொடி அப்புறம் வந்து தண்ணீர் கொடுப்பார், காற்று கொடுப்பார், அனைத்தையும் கொடுத்து விடுவார். அதை வைத்து கொண்டு நாம் எப்படி உபயோகிக்கிறோமோ அதை பொறுத்துதான் இந்த இன்ப துன்பங்கள் விளைகின்றன. அதற்கு இந்த உயிர் வாழியே காரணம் அப்படின்னு சொல்றார். இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். இவை ஜட இயற்கையின் தொடர்பால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். அவனுடைய காரியத்துக்கு அவன் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்றார். அவன் வந்து அதாவது பகவான் வந்து கொடுத்துடுவார், எல்லாருக்குமே வந்து சமமாக கொடுத்து விடுவார். எப்படி வந்து ஒரு நிலம்னு எடுத்துட்டோம் வச்சுக்கோங்களேன், அதுல வந்து ஒரு விதைகளை ஒரு விவசாயி வந்து விதைகளை தூவி அவன் வந்து ஒரே மாதிரி தான் அனைத்து பயிர்களுக்கும் அவன் வந்து நீர் ஊற்றுகிறான். ஆனால் அந்தந்த இடத்தில் உள்ள பயிர் வந்து அந்தந்த மண்ணிற்கு தகுந்தா போல அந்த ஒரு சத்திற்கு அந்த மண்ணில் உள்ள சத்திற்கு தகுந்தாற் போல ஒன்று வந்து நன்றாகவும் விளைகிறது, ஒன்று சரியாக விளையாது. அதே போலதான் எல்லாமே வந்து பகவான் சமமாகத்தான் கொடுக்கிறார் அனைவருக்குமே. ஆனால் அதை நாம் வந்து எப்படி உபயோகப்படுத்திக் கொள்கிறோமோ அதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய இன்ப துன்பங்கள் விளைகின்றன அப்படிங்கறத பகவான் சொல்றார். அப்புறம் 23, 24 ஸ்லோகங்கள். उपत्रष्टानुमन्दाच कर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः य एवं वेत्ति पुरुषं प्रकृतं च गुणैः सह सर्वथा वर्तमानोऽपि न भूयोऽपि जायते. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர்தான் வந்து தெய்வீக அனுபவிப்பாளர். அவர்தான் யாரு? அவரே இறைவன். நான் தான். அவரையே தான் சொல்லிக்கிறார். அவர்தான் பரம உரிமையாளர். அவரையே சொல்லிக்கிறார் அவர். அது நான் தான், வேற யாரும் இல்ல, பரமாத்மாவாக இருக்கிற கிருஷ்ணன் அப்படிங்கிறவன் நான் தான் வந்து பரமாத்மா உருவத்திலும் மற்றொருவனாக நான் உன்னுடனே இருக்கிறேன் இவ்வுடலில். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரேங்கிறது வேற யாரும் இல்ல, அவரையே தான் சொல்லிக்கிறார் அவர்.
மேற்பார்வை, அவர் வந்து வெறும் மேற்பார்வையை மட்டும் செய்வார். இந்த உடல்ல வந்து ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தர் வந்து ஜீவாத்மா, இன்னொருத்தர் வந்து பரமாத்மா. அவர் வந்து வெறும்னே மேற்பார்வை மட்டும் செய்வார். அவர் மேற்பார்வை செய்து கொண்டு அவரை வந்து பராமரிக்கிறதுக்கு, அதாவது அவர் வந்து ஜஸ்ட் ஒரு இதுவா, அதாவது என்ன சொல்லுவார்கள் என்றால், அவர் வந்து எதுவுமே செய்ய மாட்டார், ரியாக்ஷன் எதுவுமே பண்ண மாட்டார். அவர் வந்து என்ன நடக்கிறது அப்படிங்கறத வந்து வெறும்னே பார்த்து கொண்டு இருப்பார், அவ்வளவுதான். அவர் வந்து ஒரு சாட்சியாக இருப்பார், அவ்வளவுதான் அப்படிங்கறத சொல்றார். அப்புறம் ஜட இயற்கை, உயிர் வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. ஏன் அப்படி சொல்றாருன்னா, அதாவது இதை வந்து தெரிஞ்சுட்டா ஏன் வந்து அவன் முக்தி அடைகிறான் அப்படின்னு சொல்றாருன்னா, எப்போ வந்து அவன் வந்து தெரிஞ்சுட்டானோ இந்த மாதிரி வந்து இந்த ஜட இயற்கை அப்படிங்கிறது என்ன, உயிர் வாழிங்கிறது என்ன, இந்த ஆத்மா பரமாத்மாவுக்கான உண்மையான உறவு என்ன அப்படிங்கிறத ஒருத்தன் புரிஞ்சுட்டான்னா, அவன் வந்து இந்த ஜட இயற்கை சம்பந்தமான காரியங்களில் அவன் அதற்கு மேல் ஈடுபட போவதில்லை. ஒரு ஆன்மீக குருவை அணுகி அவன் வந்து அடுத்த நிலைக்கு அவன் தூண்டப்படுகிறான். ஆகையினால் அது வந்து மோட்சத்தில் தான் கொண்டு மூட்டும். ஆகையினால் அவன் தற்போதைய நிலை எப்படி இருந்தாலும் சரி, அவன் வந்து அடுத்த நிலைக்கு சென்று இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படிங்கிறத பகவான் சொல்றார். இப்போ 25, 26 ஸ்லோகங்கள் வாசிக்கலாம். ஞானேனாத்மனி பஷ்யந்தி கேசிதாத்மானமாத்மனா அந்யேஷாங்கேன யோகேன கர்மயோகேன சாபரே அந்யே துமேவ மசானந்த ஸ்ருத்வான் ஏப்ய உபாசதே தேபி சாத்யரம் தேவ கிருத்யம் ஸ்ருதி பராயணாஹ. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தாலும், சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும், வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். இது வந்து நம்ம நேத்திக்கு பார்த்தோம். வெவ்வேறு வகையான பக்தியின் நிலைகள், அனன்ய பக்தி பார்த்தோம், அப்புறம் வந்து சாதனா பக்தி, இதெல்லாம் இது வெவ்வேறு வகைகளில் அவர்கள் அடைகின்றனர். இப்போ இந்த படத்துல பார்த்தோம்னா, இந்த சாங்கிய யோகம் அப்படிங்கிறவர் வந்து கபிலாச்சாரியார் தேவஹூதி அவருடைய தாயாருக்கு உபதேசிக்கிறார். அவர் தான் முதலில் உபதேசித்தார். அதை தான் வந்து நம்ம இப்ப திரும்பி இந்த பகவத்கீதையில வந்து அவர் விவரித்தார். இவ்வாறு வெவ்வேறு விதத்தில் வெவ்வேறு வகைகளில் பரமாத்மாவினை அவர்கள் வந்து அறிந்து கொள்கின்றனர். வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடம் இருந்து முழுமுதற் கடவுளான என்னை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதாவது என்னை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களது பிறப்பு இயற்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். அதுதான் சொல்றார். அதாவது ஒரு ஆன்மீக குரு இல்லையா, ஒரு இந்த சம்பிரதாய ஆச்சாரியர்கள் அவர்களை அணுகி அவர்கள் சொல்லும் ஞானத்தை, அவர்கள் என்ன சொல்லிட்டு போயிருக்கார்களோ அதை வந்து நம்ம வந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்களோ அதன்படி நம்ம நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொள்பவன் வந்து அவன் இந்த பிறப்பு இறப்பு வழியினை கடந்து செல்கின்றான் அப்படிங்கிறத பகவான் சொல்றார். 27, 28 மாதாஜி. யாவ சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் சதாவர சங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஞ்ஞ சம்யோகா தத்வேத்தி பரதர்ஷப சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யந்தம் ய பஷ்யதி ச பஷ்யதி. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும் அப்படிங்கிறத நீ புரிந்து கொள். எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனும் உண்மையில் காண்பவன் ஆவான். அதாவது இது வந்து இந்த உண்மையை புரிந்து கொள்பவன் தான் உண்மையிலேயே காண்பவன். ஆத்மாவும் பரமாத்மாவும் சேர்ந்தே இருக்கின்றனர் ஒவ்வொரு உடலிலும். அதே சமயத்தில் ஆத்மாவும் பரமாத்மாவும் என்றும் அழிவதில்லை, அழிகின்றது இந்த உடல் மட்டும்தான் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு வாழ்பவன் தான் அவன் தான் உண்மையான ஞானி அப்படிங்கறத சொல்றார். இப்போ வந்து 29, 30 மாதாஜி. சமம் பஷ்யன்னி சர்வத்ர சமவஸ்திதமீஸ்வரம் நஹீனஸ் சத்யாத்மானாத்மானம் ததோ யாதி பராம் கதிம் பிரகிருதைவ ச கர்மாணி க்ரியமானானி சர்வஷः ய பஷ்யதி ததாத்மானம்
அகர்த்தாரம் ச பஷ்யதி. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனத்தால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். இப்ப இந்த படத்துல பார்க்கிறோம் இல்லையா, ஒரு நாய் இருக்கிறது, அதாவது ஒரு யானை இருக்கிறது, யானை பாகன் இருக்கிறார். அனைத்திற்குள்ளும் அதே பரமாத்மா தான் இருக்கிறார். எப்படி வந்து உனக்குள் பரமாத்மாவாக நான் இருக்கிறேனோ அதே போல்தான் ஒரு விலங்கிற்குள்ளும் சரி, வேற ஒரு மனிதனுக்குள்ளும் சரி, வேற எந்த உயிரினங்கள் மரம் செடி கொடி இருந்தாலும் சரி, அனைத்திற்குள்ளும் நானே இருக்கிறேன் அப்படிங்கிறத பகவான் இதுல சொல்றார். அதை வந்து சமமாக பார்க்க வேண்டும். அப்படி பார்ப்பவன் தான் வந்து தெய்வீக இலக்கை அணுகுகிறான். அப்படி பார்க்காமல் எனக்கு நான் மட்டும்தான் ரொம்ப வசதி, மற்றவர்கள்லாம் வந்து ரொம்ப தாழ்ந்தவர்கள் அப்படிலாம் நினைத்தால் அது வந்து சரியாக புரிந்து கொள்ளுதல், அது வந்து சரியான ஞானம் கிடையாது. இப்போ இந்த படத்துல பார்த்தோம்னால், மூன்றாவது படத்தில் இவர் வந்து மிருகாதி அப்படிங்கிற ஒரு ஆச்சாரியர். அவர் வந்து முன்னாடி வந்து மிருகங்களை வந்து அவர் வதைத்து கொன்று கொண்டிருந்தார். அப்பொழுது என்ன ஆகிறது, நாரத மகரிஷி வந்து அவர் முன் தோன்றி, ஏன் வந்து நீங்கள் இப்படி வந்து சித்திரவதை செய்து மிருகங்களை கொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார். அப்போ வந்து அவர் சொல்றார், இது வந்து எங்களுடைய பரம்பரையாக நாங்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம், ஆகையினால் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்றார். உடனே நாரதர் வந்து ரொம்ப பரம ஞானி, அவர் வந்து பிரம்ம ரிஷி இல்லையா, அவர் வந்து பரம ஞானி. அவர் வந்து அவருடைய பிரபாவத்தினால் அவர் சொல்றார், இல்ல மிருகாதி, நீ பண்றது வந்து ரொம்ப தவறான காரியம், நீ இந்த மாதிரி மிருகங்களை வந்து வதைக்க கூடாது, ஆகினால் நீ வந்து இனிமேல் இவற்றை வதைக்காமல் நீ வந்து ஒரு ஆசிரமம் அமைத்து கொண்டு ஊருக்கு வெளியில் நீ வாழ்வாயாக. நான் வந்து உன்னோட அவர் உடனே கேட்கிறார், அப்படின்னா வந்து எனக்கு ஜீவனத்துக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறார். அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், நான் வந்து அதற்கு உண்டான வழிகளை உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து அவர் சரி, ஒரு பெரிய ஞானி சொல்றாரு, அதை வந்து நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிருகாதி வந்து தனியா ஒரு குடில அமைத்து கொண்டு வாழ்கிறார். அப்போ என்ன ஆகிறதுன்னா, எப்போ வந்து ஒருத்தர் வந்து அவர் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபிக்க ஆரம்பித்து விட்டார். எப்பொழுது வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில இருந்தவர் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு ஜபம் செய்ய ஆரம்பித்தாரோ, அப்போ வந்து அந்த விஷயம் வந்து ஊர் முழுவதும் பரவிவிடும் இல்லையா. அது வந்து ஒரு பெரிய அதிசயம் நடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து அவரை பார்க்க வருகின்றனர். பார்க்க வரும்போது அவர்கள் வந்து கையில் அவர்கள் வந்து அவருக்கு கொடுப்பதற்காக பழம், அப்புறம் வந்து பால், பல பதார்த்தங்களை வந்து சமர்ப்பிக்கின்றனர். இவ்வாறு அப்பதான் அவருக்கு வந்து புரியுது, சரி நாரதர் வந்து இதுதான் சொல்லியிருக்கார், நம்ம மனசு மாறினோம்னா, நம்ம வந்து நல்ல வழியில வந்து நடந்தோம்னா, நமக்கு வந்து ஹேதுவான காரியங்கள், நமக்கு வந்து நன்மை தரும் காரியங்கள் தானாகவே நடக்கும். அதை வந்து தானாகவே வந்து பகவான் தான் நடத்துகிறார், உள்ளே இருந்து தானாகவே நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. இப்ப அடுத்தது திரும்பவும் நாரதர் வந்து இந்த மாதிரி மாறின அப்புறம் வந்து பாக்குறதுக்காக வர்றாரு. அப்போ வந்து மிருகாதி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, கீழே குனிஞ்சு அவருடைய அந்த துண்டு இருக்கு இல்லையா, அதால வந்து கீழே தரையெல்லாம் வந்து தொடச்சுட்டு இருக்காரு, தள்ளி விட்டுட்டு இருக்காரு அவர் நடந்து வர பாதையெல்லாம். ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொல்றார், இந்த வந்து கீழே வந்து நிறைய எறும்புகள்லாம் ஊர்ந்து கொண்டிருக்கிறது, அவை வந்து நான் மிதித்து விட போகிறேன், அதை வந்து அதற்கு தீங்கு விளைவித்து விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி அவற்றையெல்லாம் துணியை வைத்து தொடைத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்றார். அதாவது இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, எப்படி வந்து ஒரு மிருகங்களை வந்து கொன்று பெரிய பாவ செயலை செய்து கொண்டிருந்தார், அவர் வந்து இப்படி மாறிவிட்டார். அப்படியே நேர் மாறு இல்லையா, முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நேர்மாறாக நல்ல விதத்தில் மாறிவிட்டார் அப்படிங்கிறத இந்த கதையில பாக்குறோம். இப்ப நடுப்புற இருக்கிற கதை வந்து என்ன, சித்திரத்துல என்ன பாக்குறோம்னா, இப்போ வந்து இந்த ஒருத்தன் வந்து ஒரு களையை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறான். ஒரு யானை வந்து துரத்தி கொண்டு வருகிறது, அதற்காக அவன் வந்து மரத்தின் மேல் ஏறி விடுகிறான். அப்பொழுது வந்து என்ன ஆகிறது, அந்த மரக்களை வந்து உடைந்து விழுகிறது. உடையவும் இல்லை, விழவும் இல்லை, ஆனா வந்து ரெண்டும் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது என்ன ஆகிறதுன்னா, அந்த உடைஞ்சு விழக்கூடிய களை வந்து ஒரு பெரிய பாழுங்கிணறு, அதுல வந்து பல நாகங்கள் இருக்கின்றன, கீழே வந்து நிறைய நாகங்கள் வந்து இருக்கின்றன, அதுல வந்து விழறதுக்கு தயாராக இருக்கு. இந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னா, மேல வந்து ஒரு தேன் கூடு இருக்கு. அந்த தேன் கூட்டுல வந்து ஒரு அந்த தேன் கூட்டை வந்து ஒரு பறவை வந்து தட்டுறது. அப்போ வந்து அந்த தேன் வந்து ஒரு சொட்டுகிறது அவன் வாயில். இப்போ வந்து அவன் இருக்கிற நிலைமை வந்து எப்படி, ஒரு யானை துரத்தின் வந்து அது வந்து அந்த மரத்து மேல ஏறி அந்த மரக்களையும் உடைஞ்சு விழவும் இல்லை, அவன் வந்து மேல ஏறி போகவும் முடியல, தொங்கின்னு இருக்கான், பாதியில அந்த இடத்துல தொங்கின்னு இருக்கான். கீழே விழுந்தா வந்து நாகங்கள் வந்து கடித்து மாண்டு போவான், அதுக்கும் போக முடியாது. இப்படிப்பட்ட நிலையில் தான் நம்ம அனைவருமே மாட்டிக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறதுக்காக தான் இந்த சித்திரம் போட்டு இருக்கிறார்கள். நம்ம வந்து இந்த சம்சாரம்ங்கிற ஒரு இந்த ஜட இயற்கையில் வந்து நாம் அனைவருமே வந்து
இப்படித்தான் வந்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த சமயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த தேன் துளி போல ஏதோ வந்து வந்து சொட்டுறது நம்ம வாயில, அந்த இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம். இதை வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு திருப்தி கொண்டு இந்த தேன் சொட்டினா என்ன, சொட்டலனா என்ன, எப்படியும் கீழே விழுந்து மாண்டு விழதான் போகிறான், களை முறிந்தால் வந்து கீழே விழப்போகிறான், பாம்புகள் வந்து கொத்தி சாகத்தான் போகிறான். அதை புரிந்து கொள்ளாமல் அந்த தேன் வந்து விழறதே நாக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை குடிச்சோம்னா அப்படிப்பட்ட முட்டாள்களாகத்தான் நாம் அனைவருமே வாழ்கிறோம் அப்படிங்கறது தான் இந்த சித்திரத்துல வந்து சூட்சமமாக சொல்கிறார்கள். எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையை காண்கிறான். இந்த உண்மைகளை வந்து யார் புரிஞ்சுக்கிறானோ, எல்லா ஆத்மாக்களையும் சமமாக நடத்துகிறானோ, அதே மாதிரி இந்த ஜட இயற்கையில் நிகழும் நிகழ்வுகள் வந்து இதற்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. இது வந்து பகவானுடைய சிருஷ்டியின் காரணமாக அந்த 24 அச்சித் தத்துவங்களின் விளைவுகளாக இவை விளைகின்றன. இந்த ஜீவாத்மா வந்து இதனுடைய பாதிப்புகளால் பாதிப்பு அடைவதில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு அவனுடைய உண்மையான ஆத்மஸ்வரூபத்தை எவன் அறிந்து கொள்கிறானோ அவன் தான் உண்மையான ஞானி அப்படிங்கிறத இதுல புரிஞ்சுக்கிறோம். இப்போ 33, 34 வாசிங்க மாத்தாஜி. இன்னும் ஒரே ஒரு ஸ்லைட் தான் பாக்கி இருக்கு. மாதாஜி நீங்க வாசிக்கிறீங்களா? 33, 34. யதா சர்வகதம் சௌம்யம் யாதாகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேகே ததாத்மானோபலிப்யதே யதா பிரகாஷயத் ஏகः கிருஷ்ணம் லோகமிமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரத. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. அதே போல் பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. இந்த உலகத்தில் இருந்து கொண்டே நம்ம வந்து இந்த உலகத்தின் பந்தங்களிலிருந்து விடுபட்டு வாழ முடியும் அப்படிங்கறத சொல்றார் பகவான். அதே மாதிரி பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறான். ஒரு வீட்டுல வந்து ஒரு அறையில வந்து எப்படி ஒரு விளக்கு ஏற்றி வைத்தோமானால் அந்த ஒளியானது அறை முழுவதும் பரவி இருக்குமோ அதே போலதான் இந்த ஆத்மாவின் ஞானம் அப்படிங்கிற ஞானம், அதாவது ஞானம்ங்கிற அறிவு வந்து உடல் முழுவதும் பரவி அந்த உணர்வுகளை அவன் உணரக்கூடிய தன்மையை கொடுக்கிறது. அதனால வந்து இந்த உலகத்தில் இந்த ஜட இயற்கையில் இருந்து கொண்டே அவற்றில் பந்தப்படாமல் தாமரை இலை தண்ணீர் போல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். இப்போ கடைசி ஸ்லோகம். க்ஷேத்ரம் க்ஷேத்ரஞயோரேவம் அனந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர் யாந்தி தே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளருக்கும், அதாவது க்ஷேத்திரனுக்கும் க்ஷேத்திரஜனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்ணை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையை புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். அதாவது பரம இலக்கான ஸ்ரீ வைகுண்டம் கோலோகத்தை அடைகின்றனர் அப்படிங்கிறத பகவான் இதுல சொல்றார். ஆகையினால் நம்ம இதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த உடலை எடுத்துக்கொண்டு நாம் இருந்தாலும் இந்த ஜட இயற்கையின் இந்த உலகின் பந்தங்களிலிருந்து ரொம்ப ஈடுபடாமல் நம்ம வந்து அவற்றிலிருந்து விலகி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பகவான் சொல்றார். இந்த ஞானத்தை க்ஷேத்திரக்கு விபாக யோகம் அப்படிங்கிற இந்த அத்தியாயத்தில் கூறி முடிக்கிறார். இதனுடன் முடிகிறது இந்த அத்தியாயம் முடிகிறது. வாசிக்கிறீங்களா மாதாஜி இந்த கடைசி இது? ஓகே பிரபு. ஓம் தஸ்ஸத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞயோ விபாக யோகோ நாம த்ரயோதசோத்யாயः. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம அத்தியாயத்தின் சுருக்கம் பார்த்து விடலாம். அர்ஜுனனின் 6 கேள்விகள், அப்புறம் வந்து க்ஷேத்ரன் க்ஷேத்ரஜ்ஞா அந்த ஞானத்தின் விளக்கம், அறிவை பெறுவதற்கான செயல்முறை, ஞானம் அதாவது ஞேயம் அறியப்படும் பொருள் அதாவது பரமாத்மா, பிரகிருதி மற்றும் புருஷா அவற்றின் சேர்க்கை அதை பத்தி பார்த்தோம். அப்புறம் வந்து அறிவின் பார்வை, ஞான கண் கொண்டு நம்ம எப்படி பார்க்க வேண்டும்ங்கிறத வந்து இந்த அத்தியாயத்தின் சுருக்கமாக நம்ம பார்த்தோம். இப்போ இந்த லைவ்